பிரைட்டன் பவர் பற்றி தெரியுமா? 35 வருட அனுபவம் நிறைந்த சேவை. பவர் கட் என்றால் எல்லாருக்கும் தெரியும். இனி பிரைட்டன் பவர் பற்றியும் தெரியும். பிரைட்டன் பவர். குடியாத்தம் கவுண்டனிய மகாநதி ஆற்றில் வெள்ளப்பெருக்கின் போது வேப்பூர் அடுத்த செதுக்கரை பகுதியின் ஆற்றின் அருகே குடிசை அமைத்து எல்லம்மாள் குடும்பத்தினர் வாழ்ந்து வந்துள்ளனர். மோர்தானா அணைக்கான நீர்வரத்து அதிகரித்ததால் எல்லம்மாள் குடும்பத்தைச் சேர்ந்த அனைவரும் நேற்றே மீட்கப்பட்ட நிலையில் எல்லம்மாள் மட்டும் தனக்கு சொந்தமான பன்றிகளை பாதுகாக்க வீட்டிலேயே இருந்திருக்கிறார். வெள்ளம் அதிகரித்ததால் அச்சமடைந்த உறவினர்கள் வருவாய்த்துறைக்கு தகவல் கொடுத்துள்ளனர். பின்னர் தேசிய பேரிடர் மீட்பு படையினர் வரவழைக்கப்பட்டு நேற்று மாலையே எல்லம்மாளை மீட்க முயன்றுள்ளனர். இரவு நேரம் என்பதால் மீட்பு பணி துரிதப்படுத்தப்பட்டு இரவு முழுவதும் எல்லம்மாளை ட்ரோன் கேமரா மூலம் கண்காணித்து வந்த நிலையில் தற்போது எல்லம்மாளை பாதுகாப்பாக மீட்டிருக்கிறார்கள். அவர் அருகிலுள்ள முகாமில் தங்க வைக்கப்பட்டு அவருக்கு மருத்துவ பரிசோதனை தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.